ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏகே ஃபேமிலி குக்கிங். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா எக் மசாலா ஃப்ரை. நம்ம எக்கை பாயில் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலாக்கு தேவையான பொருட்கள் நம்ம ஆட் பண்ணலாம். சிக்கன் மசாலா 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 1/4 டீஸ்பூன், வரமிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு சுவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. அதோட லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி கடுகு கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மசாலா இருக்கு இல்லையா, அதை அதில் ஊற்றுங்க. ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கட் பண்ணி வச்சிருக்க எக்கை அந்த மசாலா மேலே ஒவ்வொரு எக்காக வச்சு 2 பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நல்லா 2 பக்கம் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எக் மசாலா ஃப்ரை ரெடி.